சங்கடம் வாழ்க்கை அவ்வளோ சுத்தமான தமிழில் பேசிட்டாங்க. நான் தூத்துக்குடிங்கிறதுனால என்னுடைய தமிழ் சென்னை மக்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். தூத்துக்குடி தமிழ் மாதிரியா தெரியலையா? சரி, நான் இப்போ இங்கே எங்களோட சேர்ந்து இந்த எங்களுக்கு 2 மேஜர் கவுன்சில்ஸ் போர்டு இருக்கு. ஒன்று நாங்கள் அட்வைசரி போர்டுன்னு சொல்கிறோம். அந்த அட்வைசரி போர்டு இந்த அகாடமிக்கு பில்லர் மாதிரி அவங்க தான் பாலிசி டிசிஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி செய்யன்னு சொல்லுவாங்க. அது அடுத்தாப்புல அதை ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அகாடமிக் கவுன்சில்னு ஒன்று வச்சுருக்கோம். அந்த அகாடமிக் கவுன்சில் இந்த போர்டில் இருந்து பாலிசிஸ் வந்ததை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. அதனால இப்போ உங்கள் மத்தியில் இந்த அட்வைசரி போர்டில் இருந்தும் கொஞ்சம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, அகாடமிக் கவுன்சிலில் இருந்தும் கொஞ்சம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. நான் உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணேன். உங்களுக்கு ஸ்டேஜில் போகவே எல்லாரையும் தெரியும். இங்கே முதல்ல இருக்கிறது சுஷில்குமார் சார். சுஷில்குமார் சார் ஒரு இந்தியாவிலே ஒரு டாப் 5 அட்வொகேட், சீனியர் அட்வொகேட், சுப்ரீம் கோர்ட் டாப் 5 பேரில் வரக்கூடிய ஒரு சார். அவங்க எங்கள் கூட ஒரு கவுன்சிலராக இருக்கிறாங்க. தேங்க்யூ சார். அவங்க அட்வைஸ் எங்களுக்கு இருக்கும். அடுத்தாப்புல இருக்கிறது ரவீந்திர குப்தா சார். ரவீந்திர குப்தா சார் நிறைய டிபார்ட்மெண்ட்டில் செக்ரட்டரியாக இருந்தாங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில். தேங்க்யூ சார். அவங்க ரொம்ப முக்கியமாக ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. BIFRன்னு சொல்லுவாங்க. அந்த சிக்கா இருக்கிற கம்பெனிகளை எப்படி முன்னால் கொண்டு வர்றதுன்னு BIFR. அந்த BIFRக்கு சார் சேர்மனாக இருந்து he is an advisor. He is in the advisory board for us. எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. அவங்களுக்கு அடுத்தாப்புல இருக்கிறது மிஸ்டர் மோகன் லால் சௌஹான். இவங்க IRS ரிட்டையர்ட். இவங்க கமிஷனர் ஆஃப் இன்கம் டேக்ஸாக இருந்தவங்க. ரைட்னா இவங்க அந்த BIFRல மெம்பராகவும் இருக்கிறாங்க. அவங்களுடைய கைடன்ஸ் எங்களுக்கு இருக்கு அட்வைசரி போர்டில். அவங்களுக்கு அடுத்தாப்புல இருக்குது PL சுப்ரமணியம் சார். இவங்க நிறைய பேங்க் எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய பேங்கு ஒரு 40 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவங்களுக்கு. கன்சல்டண்ட்டாக இருந்திருக்கிறாங்க KPMG, Deloitte, இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனியில். இவங்க எங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட். அதாவது இப்போ பேங்கிங் ப்ரோக்ராம் பண்ணுறோன்னா அந்த பேங்கிங் ப்ரோக்ராம் முக்கியமான இன்புட் என்னங்கிறது சார் தான் சொல்லுவாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் மற்றவங்களை அதை கன்சல்ட் பண்ண போகிறோம். அவங்கள சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட் வச்சுருக்கிறோம். பிறகு இந்த அட்வைசரி கவுன்சில் மத்தியானம் 2 மணிக்கு மேலே மீட் பண்ண போகிறாங்க. அதிலிருந்து சில மெம்பர்ஸ் இங்கே இருக்கிறாங்க ஏற்கனவே. முதல்ல இருக்கிறது டாக்டர் மேத்யூ மணிமாலான்னு சொல்லி. இவங்க IIM பெங்களூரில் ஹெட் ஆஃப் தி டிபார்ட்மெண்ட் ஃபார் ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் அண்ட் என்டர்பிரினர்ஷிப்பில் இந்தியாவில் சாரை விட்டால் வேற பெரிய ஃபேக்கல்ட்டி கிடையாது. ரொம்ப ஸ்டேட்டஸ் உள்ள ஒரு ஃபேக்கல்ட்டி. அவங்க தான் இந்த அகாடமிக் கவுன்சிலுக்கு சேர்மன். அவங்க தான். அவங்களுக்கு அடுத்தாப்புல இருக்குது ப்ரொஃபஸர் கௌஜல்ஜி. இவங்களும் IIM ப்ரொஃபஸர், ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர், IT HOD ப்ரொஃபஸராக இருந்தவங்க. குவான்டிடேட்டிவ் டெக்னிக்னு சொல்லுவாங்க, அதுவும் சார் பற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தாப்புல இருக்கிறது வசந்த் காவலே சார். இவங்க வசந்த் காவலே சார் ஒரு 40 வருஷம் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ். இவங்க IIM அகமதாபாத்னு சொல்லுவாங்கல்ல, IIM அகமதாபாத்தில் போஸ்ட் கிராஜுவேட் பண்ணவங்க. இஸ் BE, ME, ஒரு மாஸ்டர்ஸ் இன் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் PGDM IIM அகமதாபாத் பண்ணவங்க. மார்க்கெட்டிங்கில் பெரிய ஸ்பெஷலிஸ்ட். ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க ரீசெண்டாக, சேல்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் மேனேஜ்மெண்ட்னு. அந்த புக்கு எழுதி கொஞ்ச நாளைக்குள்ளே எல்லாம் விட்டு போச்சு, செகண்ட் பிரிண்ட் ஆயிருக்கு. ரொம்ப பாப்புலர் டீச்சர். பெங்களூரில் இருக்கிறாங்க. இப்போ பெங்களூர்லேருந்து வந்துருக்குறாங்க இந்த கவுன்சில் மீட்டிங்க்கு. இன்னும் சில all right. He is a marketing specialist.
வேற கூட சில மெம்பர்ஸ் ஆஃப்டர்நூன் மீட்டிங் போடுவாங்க. எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு மெம்பரை பற்றி சொல்லணும் உங்களுக்கு, ப்ரொஃபஸர் முரளிதர்னு சொல்லி, அவங்க மெட்ராஸில் இருக்கிறவங்க. இன்னைக்கு ஒரு சின்ன டிஃபிகல்ட்டினால இங்கே வர முடியல. அவங்க எங்களுக்கு ஒரு கீ மெம்பர், ப்ரொஃபஸர் முரளிதர் கீ மெம்பர். மிஸ்டர் அக்வில் புஸ்ராய், எஸ் மிஸ்டர் அக்வில் புஸ்ராய் இங்கே இருக்கிறாங்க. இவங்க வந்து முன்னால டைரக்டர் ஹெச்ஆரா இருந்தாங்க ஐபிஎம்ங்கிற கம்பெனியில். இப்போ அவங்களுடைய கன்சல்டிங் கம்பெனி வச்சிருக்காங்க. அவங்க வந்து பிஹெச்டி டாக்டர், another famous man, so he is also with us. இப்போ இந்த ப்ரோக்ராமுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு ஒரு அட்வைசரி போர்டு அவங்க சொல்லி, பிறகு ஒரு அகாடமிக் கவுன்சில் அவங்க டிசைட் பண்ணி, பிறகு இண்டஸ்ட்ரிகிட்ட பேசி, இந்த மாதிரி பலரும் கன்சல்ட் பண்ணி செய்கிற ஒரு ப்ரோக்ராம் பொதுவாக வேற காலேஜஸ்ல இது கிடைக்காது. ஒரு யூனிக் ப்ரோக்ராம். அதனால we are hopeful, we are actually ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்டோட இருக்கிறோம் that we can do something for people here, right? So that's what I introduced you. You can come here and say a few words. A few words from you, sir. Okay, sir. And I think the point about academic and industry collaboration and building up skill is not only fashionable thing to do, but is also a business imperative. The time has come that we keep on talking about our young generation demographic advantages, but we're not converting that into employable resources. Now, a lot of good work is being done by National Skill Development Corporation with Chinoy and Company. I'm sure this initiative will certainly add a step forward. I think the only precaution as a practicing manager I would take is that we have a lot of committees, we have a lot of advisory councils, and but those advisory councils must also result in action. I think sometimes we should change all these advisory council into action council. If they don't have action, then there's no sense of advising. So it's important to convert all this into experts, and with luminaries like Mr. Vittal around to lead us, it should be. I think my submission would be that if we are doing something serious, then we must have a time frame, milestones, that we will achieve something small in small time frame. Rather than have a very grandiose plan to solve world hunger, we are not here to solve unemployment in India. We are here to add a small slice of our contribution. And that contribution, with luminaries like you, could possibly add a momentum. And maybe Franklin Covey then should start looking at little grassroots level also. And I know Covey very well, so that organization can add little expertise to that. So my humble submission would be that let us aim for something practical, show results, and then aim for something big as we gain success. And thank you for inviting me. I'm really honored and privileged. Mr. Sam, he has recently won the HR Best Person Award in the country, and he has won an award in Kuala Lumpur as well. And he is Executive Director, IBM, Asia Pacific region, and possibly most respected HR person in the country, and runs his own consulting firm. We are proud to have him with us. Absolutely. Yeah. These are the Okay, please, sir. Look at please, sir. Sir, be closer, sir. Just please get closer and look at it. Look at here, sir. Look at the camera. Thank you. Thank you. Thank you so much. Thank you so much. Let them all together join. we should get the senior. Please call the academic council. Sir, Raja sir. Professor. Good. Congratulations. Yes, I see. Mr. Madan, everyone, every time something cuts a cake, you have to. Please come. Please. Very interesting. Everybody is cutting, nobody is eating. You will. Somebody will start the. Yeah, when your job is here. Please. Let me. I would suggest
with our academic council members is also there. Please, sir. Yeah, please. Sir, Halim, sir. I will handle the senior. Usually when I was in Motorola, I don't know if I share the city in Motorola. Yes, I'm long now. I was based out of Malaysia then. Hi, sir. Rajan Kaishal. Rajan Kaishal. Right. That's right. That's it. Please come. When you get British right occurring Okay. in the civil service, then this is what happens to occur. We are meant for. Yes, we have. We are meant for. Thank you. Yes, sir. Absolutely. Pleasure to see you. Thank you. My name Thank is you. I cannot forget.